ஆமாம். ஹலோ காய்ஸ், நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரேங்க் மேட்ச் டூஸ் பார்க்க போகிறோம். நமக்கு இன்றைக்கி வந்து ப்ரோ கேமர் இருக்கிறார்கள். மூச்சு விடாமல் ட்ரை பண்ணுறது. நேற்று ஃபுல்லாக தூக்கத்தில் தானே ட்ரை பண்ணேன். இன்னொரு ரசகுல்லா தாங்க மூடிட்டு போங்க. செம்ம கமெண்ட்ரி. இந்த கமெண்ட்ரி ராகம் 6 ப்ரோவோடே வந்துச்சு. மணி எஸ்டி வந்து நறுக்க போகுது. இது நான் செஞ்சு போடுறேன். நான் சொல்ல அதை போய் செஞ்சுக்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துறேன். ஆமாம் ப்ரோ, நிறைய கொடுத்துருக்கேன் ப்ரோ. நூறு தான் ப்ரோ. ப்ரோ ஃபேன் ஆஃப் பண்ணி தொலை, வீடியோ கண்டென்ட் போயிடும். ப்ரோ கல்லாடி ஆஃப் பண்ணி ப்ரோ. யாயாவா யாயா நான் இப்ப மைக் ஆன் வச்சிட்டீங்க. ஆமா, நான் பேசுறது எனக்கே கேக்குற மாதிரி இருக்கு. கொடூரமா இருக்கு. இப்போ ஓகேயா? ஓகே ப்ரோ, நான் மைக் ஆன்லே பண்ணு ப்ரோ. ஓகே ப்ரோ, நம்ம வந்து பேர் பண்ணலாமா? ஆமா சரியா. वर्को तगड़ेगा हाथ को ப்ரோ நான் உங்களுக்கு ப்ரோ எல் ஷேப் கன்ஃபார்மா ப்ரோ. ப்ரோ யாரும் வரல ப்ரோ. சூப்பர் ப்ரோ. இதுதான் இருப்பாங்க அங்கே தாவி நம்ம எடுத்து வந்துருவாங்க. அது எப்படி ப்ரோ கால் பண்ணுவாங்களே? சரி நீங்க எங்க போறீங்க? எல் ஷேப்பா? எல் ஷேப் தான் ப்ரோ. ப்ரோ அதுக்கு பக்கத்துலயே நான் போறேன் ப்ரோ. பண்ணா ப்ரோ ப்ரோ தாப்ராது ப்ரோ. எனக்கு ஒரே கண்ணு ஆச்சா. நான் என்ன குடுங்க உங்களுக்கு எங்க கண்ணே கார் கட்டி தரீங்களா? கார் தரேன். வாலே வாலே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க गाइस. ரெட் மியாவ் கமெண்ட் பண்ணுங்க. ஒண்ணா இருந்தது நான் போய் போறேன். கொஞ்சம் கால் இடி பையா பேட்டா. ஓகே why you are coming my house? sorry சேகோ என்னோட ப்ரோ இல்லை நான் இருக்கவே இல்லை ப்ரோ. ப்ரோ நீங்கள் எடுத்துட்டீங்க? இல்லை ப்ரோ எடுக்கல. பாருங்க நல்லா திருப்பி பாருங்க. இருக்காது பாருங்க. அதான் ப்ரோ சொன்னேன் நானும். யாரை ப்ரோ சாரி கேட்போம். எல்லா வீட்லையும் மிஸ் பண்ணிக்கிறீங்க ப்ரோ. ப்ரோ அந்த நீங்கள் என் சைடு வீட்லையும் போயிருங்க, உங்கள் சைடு வீட்லையும் போயிருங்க. அப்புறம் இங்கே தான் போவேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸிட் ஆகும் ப்ரோ. ப்ரோ தனியாக போகாத ப்ரோ. ப்ரோ இது என்ன கண்ணு வேணும் தரேன் ப்ரோ. எல்லாமே தரேன் ப்ரோ. இன்னும் வேணுமா? மெட்கி வேணுமா சொல் ப்ரோ. எக்ஸிட் ஆக ப்ரோ. எல்லாமே தரேன் ப்ரோ. எக்ஸாம் வேணுமா என்ன சொல்லு ப்ரோ. மேட்ச் வச்சு எக்ஸிட் ஆக ப்ரோ. கூப்பிட்டேன் ப்ரோ. ப்ரோ இல்லை தரேன் ப்ரோ. வா ப்ரோ கழிச்சிருக்கு எல்லாமே எக்ஸிட் ஆகும். பிரமி படி வேணுமா? எக்ஸிட்டே ஆகிட்டேன் ப்ரோ. எம்டேனு எக்ஸிட் ஆகிட்டேன். ஏன் ப்ரோ ஏன் ப்ரோ இப்போ வீரை வாங்குறேன்? பயமாக இருக்கு ப்ரோ எனக்கு. எந்த வீடு ப்ரோ நான் எடுத்தது? நான் ரைட் லெஃப்ட்டில் போய். ஐயோ சாரி ப்ரோ சாரி ப்ரோ சாரி ப்ரோ. ஓ அப்படியா? சாரி ப்ரோ சாரி ப்ரோ. நான் போயிடுறேன் ப்ரோ. நான் வந்து நான் லெஃப்ட்டில் போகிறேன். லெஃப்ட்டில் பேக் பேக் லெவல் 2 தான் ப்ரோ இருக்குது. ப்ரோ பேக் லெவல் 2 தான் ப்ரோ இருக்குது. வாங்க வாங்க இங்கே இருக்கு தரேன். வெயிட் பண்ணு ப்ரோ வெயிட் பண்ணு ப்ரோ. டீ தான் ப்ரோ இருக்குது. பேக் பேக் லெவல் 2. பேக் பேக் லெவல் 1 தான் எங்கே இருக்குது. பேக் பேக் லெவல் 2 தான் தரேன் உங்களுக்கு கிடச்சிச்சுன்னா. இல்லை ப்ரோ இருக்கும் ப்ரோ. எனக்கு தெரியும் ப்ரோ நல்லா ப்ரோ. திப்லேனு ப்ரோ பேக் பேக் கிடச்சிச்சு வாங்க ப்ரோ. என்ன ப்ரோ ஆகுது நம்மளை சுற்றி? நிஜமாவா ப்ரோ? ப்ரோ வேண்டா ப்ரோ.
ப்ரோ ஏன் ப்ரோ இப்படி பண்ற ப்ரோ இந்த மேட்ச் முடிஞ்சோன்னா ஆஃப் பண்ணிடுறேன் ப்ரோ தானம் ப்ரோ கேட்க மாட்டேங்குது ப்ரோ நான் பேசுறதே கொஞ்சம் ஆஃப் பண்ணி ப்ரோ ப்ரோ ஃபேனை கேட்கும் ஃபேன் ஆஃப் பண்ணு ஆமாம் பண்ணி தான் போயிருக்கோம் உயிரை வாங்குறாங்க இது நான் மேட்ச் விட்டு போறேன்னு சொல்லி அப்படிதான் சொல்லுவோம் நான் சொல்லியே போயிடுவேன் ப்ரோ இப்போ எனக்கு ஒரு பேக் வச்சு ஆனந்தமாக போகலாம் அப்படின்ற விஷயத்துல தான் சொல்லியிருக்கேன் பேன் வாங்க போகிறேன் அதுக்கப்புறமா பேனு பேட்டு 2 தான் இருக்கேன் பேன் நல்லது ப்ரோ பேட்டோட புல்லட் படாது நம்ம மேலே சரியான தங்கு சரியான ஹெட்ஷாட் இப்போ அதுவும் ஒரு பேக் பேக் எவ்வளோ வேணுமா அதுவும் என்ன வால் அது குளோபல் வால் லோ வால் அது ஏன் வாங்கலாம்ல தம்பி வீட்டுக்குள்ளேயே சுத்தாம வெளியே போய் அடி அதான் ப்ரோ தெரிஞ்சிருக்கேன் ப்ரோ இந்த பேக் குடியா ப்ரோ பேஃபோன் ஃபுல்லாக தெரிவித்தோம் ப்ரோ இன்னும் ஒரே ஒரு விதம் மிச்சம் போய் தெரிவித்து வந்துடுறேன் வச்சுங்க ஐயோ குடியா பேக் ப்ரோ இன்னும் ஒரே ஒரு வீடு இருக்கு ப்ரோ தெரிவித்து வந்தேன் குடியா ஏன் பேக் எப்படி போய் தருது எனக்கு வேணாமே சரிங்க ஒரு வீடு எடுத்து நான் போய் தெரிவித்து வந்துடுவேன் இதுதான் லாஸ்ட் வீட் நினைக்கிறேன் போய் தெரிவித்து ஐயோ இன்னொரு வீக் ப்ரோ உங்களுக்கு தெரியாது அந்த வீடு ஆமாம் தங்கை சூப்பர் நான் 2 வீக்ஸ்க்கு அப்புறம் வச்சுருக்கேன் பரவாயில்லை இந்த வீட்டுக்கு அடுத்த வீட்டில் ப்ரோ அங்கேயா ப்ரோ ப்ரோ யாரும் லேண்ட்மேன் வச்சுருக்கா பாருங்க இனிமே தான் கன்ஃபார்மா ப்ரோ என்ன ப்ரோ அப்புறம் எனக்கு இந்த பேஃபோனில் 3 நாள் வச்சுருக்கேன் ப்ரோ என்ன ஒரு பார்த்து விட நானும் செத்து ப்ரோ இப்போ பார்த்து நினைக்கிறேன் என்ன ஆகும் நல்லா அடிக்குதா ப்ரோ நல்லா தான் இருக்கு ப்ரோ இருக்கோம் ப்ரோ பேக் பேக் எவ்வளோன்னு பரவாயில்லையா ப்ரோ ப்ரோ அப்புறம் வாங்க இந்த வீட்டில் இருக்கோன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு கொடுங்க எங்கள்தா எங்கேயும் பேக் பேக் லெவல் 1 தான் இருக்கா அது 2வா சரி வாங்க வாங்க இங்கே இருக்கோம் ப்ரோ கன்ஃபார்மாக அப்படி MP40 இருந்துச்சுன்னா பரவாயில்ல எங்கள் வீட்டில் இருந்து ஆல்ரெடி தேடி தந்துடுறேன் MP40 உங்களுக்கு கிடச்சிச்சா ப்ரோ சரி வாங்க அப்புறம் இன்னும் நிறைய வீடு இருக்கு ப்ரோ கவலைப்படாதீங்க கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்புறம் மிடில் ஆஃப் த சர்க்கிள் வந்ததுனால இங்கே தான் இருக்கும் நீங்களே கெஸ் பண்ணுங்க ஒன்றே ஒன்று ஸ்டோர் பண்ண முடியல ஓஹோ அப்படியா விஷயம் தேடுறோம் ப்ரோ உங்களுக்காக தேடுறோம் ப்ரோ கன்ஃபார்மாக இப்போ பேக் பேக் எவ்வளோ இருக்குது அவள் ஒன்று வச்சு நான் என்ன ப்ரோ பண்ண முடியுது அது இப்போதைக்கு வச்சுக்கோங்க ப்ரோ நான் வச்சுருக்கேன் ஐயோ அதான் வச்சுருக்கீங்க சரி வெயிட் பண்ண தீரிட்டு இருக்கேன் உங்கள் கையில் இறங்கி தேடுறேன் ப்ரோ லூட் எடுத்துருக்கீங்க அதான் தெரியுது ப்ரோ இங்கே வந்து பேக் பேக் லெவல் 3 நினைக்கிறேன் இல்லை மெர்க்கிது எனக்கு அது வச்சு ப்ரோ எனிமி எடுத்துக்கோங்க மேலே எனிமி இருக்காங்க போய் போட்டு என்னால் இறக்க முடியும் நான் இறக்கல ப்ரோ அண்ணா 2 மெர்க்கிட்டு என்னால் இறக்க முடியுது எதுவும் இல்லை ப்ரோ புல்லட்ஸ் எல்லாம் காலி பண்ணிடு ப்ரோ சரி பேக் பேக் எடுத்து இருக்கும் ப்ரோ செஞ்சிருச்சு ப்ரோ இங்கே யார் வச்சுருக்காங்க பாரு ப்ரோ நான் போய் பேக் பேக் எடுத்து அது வந்து பேக் இப்போ வெஸ்ட் லெவல் 2 வேணுமா என்னால் வெஸ்டே இல்லை கொடுங்க எடுத்துக்கோங்க அந்த 10th இருக்கும் பாருங்கள் அங்கே இருக்கும் அடிச்சுக்காம போகிறீங்க ப்ரோ பார்த்து ப்ரோ யாராச்சும் இருக்கும் போல இருக்கு என்னால் அவ்வளோ ஸ்பீடாக வர முடியாது ப்ரோ காம்போ பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுறீங்களா பேசாமல் எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஹீரோவா பீரோ நானே போயிடுறேன் சூப்பர் ப்ரோ தேடி இருக்கேன் ப்ரோ இன்னமும் கிடைக்கல ப்ரோ வேறு ஏதோ எடுத்துகிட்டு உட்காந்துட்டு இருக்கியா அப்புறம் எங்கே உங்களோட லிஸ்ட் தான் போய் நீங்கள் பார்ப்பீங்க ப்ரோ நான் எல்லாமே பார்த்துக்கிறேன் ப்ரோ இங்கே பாருங்கள் இந்த இப்போ தான் கிளாக் டவருக்கு வந்துருக்கேன் இந்த டவருக்கு வந்திருக்கேன் ப்ரோ நான் ஆள் எடுக்கதான் M4 வச்சுக்கேன் ஸ்கோப் வச்சுருந்தாங்க நீங்கள் ஸ்கின் வச்சுருங்க எடுத்துக்கோங்க ப்ரோ இந்த ஆளுக்கு வந்து ஸ்கின் ப்ரோ பேக் பேக் எழுத்து ப்ரோ நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன் வாங்க ப்ரோ நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னேனே எடுத்துட்டிங்களா நானே தெரியும் நீங்கள் பண்ண மாட்டீங்க ப்ரோ பேக் வேணுமா பேகா ம் அது என்ன பேக்கு பேக் இல்லை சாரி இது எதுவுமே சொல்ல இது ப்ரோ ஏன் எனக்கு சாரி ப்ரோ நான் ஆள் ப்ரோ
ப்ரோ ப்ரோ எனிமி இருக்கான் ப்ரோ காத்து வாங்க நீங்கள் ஃபைட்லேயே போங்க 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 நீ வந்துட்டான் நீங்கள் போடுவீங்க அவங்களாம் வர மாட்டாங்க ப்ரோ இங்கே தான் இருக்கோம் இன்னொருத்தன் சரியான சச்சாத்த ப்ரோ சூப்பர் நீங்களே வந்து ப்ரோ ஒரு கில் எங்க ப்ரோ டபுள் புல்லட் இருக்கு பாருங்க நான் பேக் நீங்கள் எவ்வளோ ப்ரோ நான் ஒரு கில் ப்ரோ இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க அலைவா 18 ப்ரோ ப்ரோ மெக்கிட் போடு ப்ரோ எப்போ மெக்கிட் இருக்கு ப்ரோ ப்ரோ எரியுது ப்ரோ இங்கெல்லாம் எனக்கு அக்கல்ல கொஞ்சம் அக்களுக்கு போட இந்த பயிரை ப்ரோ நான் எஜ்ஜாவது சர்க்கிள் இருக்கும் ப்ரோ போகலாம் ப்ரோ ப்ரோ யாரோ வரா கைக்கு கத்துற வந்துட்டான் நாக்கு இன்னொருத்தர் இப்போ சைலண்ட் அடிக்கலாம் ப்ரோ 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 ஸ்னைப்பர் ப்ரோ அவன் பார்த்தாச்சு டவர்லேருந்து தவறா ப்ரோ அங்கே ப்ரோ நிறைய பேர் காமிக்கலாம் ப்ரோ சூப்பர் ப்ரோ அப்படி இப்படிலாம் ஐடியா உங்களுக்கு மட்டும் தான் வரும் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுத்துருவாங்க நான் வச்சுருக்கேன் ப்ரோ நான் கிராப்பில் வச்சுருக்கேன் ப்ரோ ஹேக்கர் ப்ரோ அவன் க்ளோவல் போட்டு அடிக்கிறான் பாருங்க என்ன மாறிச்சான் ப்ரோ நான் போய் பார்த்து வரேன் ப்ரோ ப்ரோ வந்தான் ப்ரோ அவன் ப்ரோ நான் எம்பி படி வச்சு ரெடியாக இருக்கேன் அதான் பாருங்க ப்ரோ ஸ்டாமில் வச்சுருவோம் பைப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவுட் ஆகிடுவீங்க அவன் கடகடன்னு ஓடிடுவான் வாங்க அவன் க்ளோ வச்சு வரான் ஈர ஆரம்பிச்சிட்டான் நீங்கள் சமாளிக்கிறேன் ப்ரோ நீங்கள் தான் டாக்டரா இப்போ சீக்கிரம் போகும் ப்ரோ ஸ்டாமில் நல்லா வீச்சுட்டு வந்தேன் என்ன த்ரீ மங்கல் வச்சுருக்கீங்க அதை வச்சு வாங்க இப்போ நம்ம இந்த டவரில் போய் உட்காந்துடலாம் ப்ரோ கரெக்டாக இருக்கும் ப்ரோ தெரிஞ்சிருக்கு ப்ரோ பரவாயில்ல ப்ரோ நம்ம சீக்கிரம் போய் டக்குன்னு வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ சீக்கிரம் ப்ரோ தள்ளு ப்ரோ உட்காரு உள்ளே உட்காரு அவ்வளோதான் நம்பி பார்த்து ரெடியாக இருங்க ஸ்டாமில் ஓட்டுக்கிறா இருக்கலாம் ப்ரோ இங்கே பாருங்க ப்ரோ ஆர் ஷேப்பு இவ்வளோ கிட்ட இருக்கு நான் என்னால் போகவும் முடியல ப்ரோ இது போட்டுரும் ஆர் ஷேப் பாருங்க இல்லை ப்ரோ ப்ரோ தள்ளு ப்ரோ போயிடலாம் ப்ரோ இங்கேருந்து என்ன சொல்கிறேன் டவரில் கொஞ்சம் நேரம் இருக்கலாம் லாஸ்ட்டு சர்க்கிள் பிளேஸ் இருப்பாங்க இல்லையா மே வந்தாலும் வரலாம் ப்ரோ நம்ம ஒருத்தன் எங்கே ப்ரோ நான் பார்த்தேன் ப்ரோ வெயிட் பண்ணுங்க ப்ரோ சரியான 75 போட்டேன் வாங்க 130 நான் 75 போட்டேன் ப்ரோ நான் அதனால ப்ரோ பின்னாடி எனிமி வாங்க ப்ரோ பின்னாடி சத்தம் கேட்டுச்சு வாங்க அவங்க டீமே தான் லூஸ் எடுத்து வாங்க நீங்கள் பார்த்தோம் ப்ரோ 2 பேர் நீ சொல்கிற மாதிரி சத்தம் 2 பேரும் ப்ரோ தவலை போயிடலாம் ப்ரோ அங்கே வாங்க இங்கே வாங்க சீக்கிரம் வாங்க இங்கே வாங்க ப்ரோ பார்த்தேன் நம்மள ஸ்லோவாக மூவ் பண்ணலாம் ப்ரோ அவன் ஏற ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன் ப்ரோ ரெடியாக இருக்கும் ப்ரோ கவலை ப்ரோ வெயிட் பண்ணு ப்ரோ வீட்டில் வர ஒருத்தர் இருக்கான் ப்ரோ அவன் 2 பேரும் வராங்க ப்ரோ பார்த்து ப்ரோ இல்லை ரைட்டில் இருக்கணும் பார்த்துக்கோங்க நீங்கள் லெஃப்ட்டில் இருக்கணும் நான் பார்த்துக்கோங்க பின்னாடி ஒழிஞ்சிருக்கான் ப்ரோ மூவ் பண்ணாத வெயிட் பண்ணு பொறுமையாக மூவ் பண்ணலாம் ஜோன்ஸ் இருக்காங்க மாதிரி வரான் போகிறான் ப்ரோ போயிடலாம் ப்ரோ நாமளோ சீக்கிரம் வாங்க ப்ரோ இன்னும் கொஞ்சமாக மூவ் பண்ணுங்க ப்ரோ போங்க மூவ் பண்ணுங்க செகண்ட் சீக்கிரம் மூவ் பண்ண ப்ரோ அதை கற்றுக்கோங்க நீங்கள் ஜம்பு வாங்க சூப்பர் நான் க்ளோவல் தரேன் நீங்கள் கேட்கும்போது கவலைப்படுறேன் அங்கே நீங்கள் டென்ட்டுக்கு ஒருத்தன் போயிட்டான்
அந்த மரக்கிட்ட போயிட்டு இருக்கான் ப்ரோ. ரெண்டு கிட்ட போயிட்டாங்க. இல்லை வெயிட் பண்ணி யாரும் இன்னொருத்தன் தேர்ட் பட் பண்ணுறான் ப்ரோ. இன்னொருத்த வீட்டு மேலே இருக்கான் ப்ரோ. வெயிட் பண்ணுறோம். பொறுமையாக தான் ப்ரோ பண்ணணும் நம்ம. ப்ரோ இதான் பண்ண வெயிட் ப்ரோ. க்ளோவால் எப்போ ப்ரோ யூஸ் பண்ணுறேன்? விடுங்க ப்ரோ, நம்ம வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் ப்ரோ. ஏன்னா வந்து எவ்வளோ இருக்குது க்ளோவால் சொல்லு. எவ்வளோ இருக்குது க்ளோவால்? 2 இருக்கா? சிண்டா வச்சுக்கோங்க. டைமில் போடுறேன் பார்த்தீங்களா? ஏன்னா இப்போ எப்படி யூஸ் பண்ணுவோம்ல ப்ரோ 5 தான் லைவ் ப்ரோ. கவலை இருக்கு ப்ரோ. நான் சொல்கிறேன் மட்டும் கேளுங்க ப்ரோ. உங்களுக்கு ப்ரோ அவன் மேலே இருக்கான் ப்ரோ. ப்ரோ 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 டென்த்தில் 2 பேர் இருக்காங்க. பார்த்துலாம் மூவ் பண்ணணும் வீடு மேலே ஒருத்தர் ப்ரோ. 3 பேர் தான் ப்ரோ. டென்த்தில் 2 பேரும் வந்துட்டு அங்கே தான் அவள் தான் முடிச்சிடலாம் மேட்சை. எப்படியாச்சும் இறங்கி தான் தீரணும். இங்கே தான் தீரணும். இறங்கி தான் தீரணும். நம்மளும் 10 மெடிக்கல் இருக்கு ப்ரோ. நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் பயப்படாமல் இருக்குங்க. ஓகேங்களா? ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக 10 மெடிக்கல் இருக்கு. எனக்கு ஆரம்பிச்சிட்டான். ப்ரோ ஸோ மூவ் பண்ணலாம் வா. எம்பி பட்டி எடுத்துட்டு வா கையில். ப்ரோ க்ளோவால் பார்த்தா. சீக்கிரம் லெஃப்ட் ஏறு. இது போட்டாங்க. ஐயோ ஐயோ இது வேறு ஏற்றல. ரொம்ப ஸ்லோவாக மூவ் பண்ண ப்ரோ. வெயிட் பண்ணு. அவனுக்கு ஏதாவது தேவை பண்ணுவான் ப்ரோ. லெஃப்ட் இருக்கேன். க்ளோவால் போட்டா அவனை வந்து முடிச்சிரு ப்ரோ. ப்ரோ முடிச்சிட்டோம். சூப்பர் மெடிக்கல் போடுங்க. 10 மெடிக்கல் வேணா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பக்கத்தில் ஸ்டாம் அவுட் ஆகிருக்கீங்க. ஒரே ஒருத்தர் தான் ப்ரோ. சூப்பர் செம்மையாக வேண்டாம். அவங்க கூட இருக்கேன். சரி ஒரே ஒருத்தர். இதுவும் மிஸ்ஸிங் போயாமாச்சா? ஆமாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ மிஸ்ஸிங் போய் கொடுத்துருவோம். ஓகே நான் வந்து பிளாட்டினம் 2 ரீச் ஆக போகிறேன். பிளாட்டினம் 2 ரீச் ஆகிட்டேன். நானும் பிளாட்டினம் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணேன் ப்ரோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுல லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.